ஹலோ கைஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ஹிக்கப்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஹிக்கப்ஸ்னு பார்த்தீங்கன்னா விக்கல் வந்து எப்படி உருவாகுது நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ விக்கல் வந்து எப்படிலாம் ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அதிகளவாக நிறையா சாப்பிட்டோம் தெரியுமா, நல்லா பயங்கரமாக நல்லா வேகமாக சாப்பிட இருப்போம். டக்குன்னு விக்கலாக ஏற்படும். சில பேர் தண்ணி வந்து கடை நிறைய பேர் குடிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி விக்கல் அந்த நிறைய ஏற்பட ஆரம்பிக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்மோக் பண்ணுறப்போ இல்லை வந்து ஆல்கஹால் நம்ம வந்து ஆல்கஹால் எடுக்கிறப்ப அந்த மாதிரி முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் அதிகமாக வந்து டக்குன்னு ஏதாச்சும் நினச்சிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப பயப்பட ஆரம்பிப்பாங்க. ஸோ பயப்பட அந்த டக்குன்னு விக்கெல்லாம் ஏற்பட ஆரம்பிக்கும். ஓகேங்களா? ஸோ எதனால் எப்படி வந்து விக்கெல்லாம் தூண்டுது அப்படின்னு ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கலாம். ஓகே, அதை வந்து நம்ம வந்து நுரையீரல் சொல்லுவாங்க. நுரையீரலுக்கு கீழே அடிப்பகுதி வந்து நம்ம வந்து அப்டமன், நம்ம வந்து வயிற்று பகுதி. இந்த நுரையீரலுக்கு வயிற்று பகுதிக்கு இடையில வந்து ஒரு டயஃப்ரம்னு ஒன்று சொல்லுவோம். அது வந்து ஒரு தசை பகுதி. அந்த தசையை நம்ம வந்து ஏதாச்சும் நம்ம சாப்பிட்றப்ப ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா அந்த தசை பகுதி வந்து தூண்டி விடுறப்ப அதை இந்த நம்ம நுரையீரலில் அந்த பாஸ் பண்ணி நம்ம 2 ஃப்ரெனிக் நர்வ்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடது பக்கம் வலது பக்கம் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மூலமாக அந்த நரம்பு மூலமாக தூண்டி அப்புறம் வந்து அந்த ஓக்கல் கார்டு சொல்லுவாங்கல்ல, அதை நம்ம பேச்சு தன்மைலாம் வர வரைக்கும் அது வந்து இங்கே குரல் தண்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது மூலமே வந்து அட்டாச்சாக இருக்கிற வந்து ஃப்ரெனிக் நம்ம வந்து டக்குன்னு அடப்பை ஏற்படுறப்போ டக்குன்னு இந்த விக்கல்ஸை வந்து ஏற்பட ஆரம்பிச்சோம். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து எப்படி வந்து விக்கல்லாம் வந்து ஏற்படுது அப்படின்ட்டு நம்ம சொல்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து நிறைய பேர் தண்ணி குடிச்சக்கப்புறம் வந்து நார்மலாக விக்கெல்லாம் நின்றோம், இல்லை வந்து ஏதாச்சும் கொஞ்சம் நேரம் கழிச்சு நிற்க ஆரம்பிச்சிடும். இது வந்து ஒரு நாளைக்கு மேலே ஆச்சுன்னா கண்டிப்பாக வந்து டாக்டர் போய் கன்சல்ட் பண்ணிங்க. ஏன்னா வேறு ஏதாச்சும் ப்ராப்ளமாக இருக்கலாம். ஏன்னா வந்து நம்ம நியூராலஜி ப்ராப்ளமாக இருக்கும், நரம்பு சம்மந்தமாக ஏதாச்சும் ப்ராப்ளமாக இருக்குன்னா, இல்லை வந்து வயிற்று பகுதியில் ஏதாச்சும் ப்ராப்ளம் உண்டாக்கி அது மூலம் விக்கல் ஏற்படலாம். ஸோ வேறு ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கிறதுக்கு உண்டாக்கும். சரிங்களா? ஸோ மேக்ஸிமம் வந்து ஒரு நாளைக்கு மேலே விக்கல் தொடர்ச்சியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து டாக்டர் போய் கன்சல்ட் பண்ணுங்கள். இது வந்து நம்ம மேற்கொண்டு நம்மளாக ஒரு மெடிசன்ஸ் எடுத்துக்கிறதோ இல்லை வேறு கடையில் வந்து வேறு மெடிசன் நம்ம சாப்பிட்டுக்கலாம், அதெல்லாம் விக்கல் நின்றோம் அப்படி நினச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் எதுவும் பண்ணாமல் உடனே போய் டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணி இந்த மாதிரி இதை பார்க்கலாம். இப்போ எனக்கு உடனே எமர்ஜென்சியாக நம்ம வந்து விக்கலை வந்து ஸ்டாப் பண்ணுறது அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு 2 செக்ஷன் மட்டும் சொல்கிறேன் எமர்ஜென்சியாக என்னென்னு மட்டும். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, எமர்ஜென்சியாக வந்து நம்ம ஒரு வேளை விக்கல் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தண்ணியெல்லாம் எப்படிலாம் குடிப்போம், நம்ம நார்மலாக இப்படி தான் தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு இருப்போம். இப்போ வந்து நம்ம தண்ணியை ஒரு கிளாஸில் எடுத்து இப்படி தலையை குனிஞ்சு இப்படி வந்து குடிச்சிட்டே இருந்தீங்கன்னா, அதை குடிக்க நான் பொறுமையாக சிப் பண்ணி குடிச்சிட்டே இருந்தீங்கன்னா, அதை குடிக்க நம்ம உள்ள மசில்ஸில் வந்து கொஞ்சம் விரிவடிச்சு அதை கான்ட்ராக்ஷன் பண்ணி இது பண்ணி அதுக்கப்புறம் ரிலீஃப் ஆகி விக்கல் வந்து நிற்க ஆரம்பிக்கும். 2வது பகுதி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ப்ரீத்தை ஹோல்ட் பண்ணி வைக்கிறது. எப்படின்னா வந்து நம்ம மூச்சை வந்து அடக்கி ஒரு 10 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரிலாக்ஸாக விட்டுறணும். திருப்பி ஹோல்ட் பண்ணி திருப்பி ரிலாக்ஸாக விடணும். இது 2 மினிட்ஸில் வந்து ஹோல்ட் பண்ணி விட்டுட்டே இருந்தேன்னா கண்டிப்பாக வந்து விக்கல் நிற்கிறது சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது 2 விஷயங்கள் வந்து நீங்கள் பண்ணுங்கள். அது தவிர்த்து எனக்கு வந்து வேறு ஏதாச்சும் மேஜரான பிரச்சனைனா கண்டிப்பாக போய் டாக்டர் போய் கன்சல்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டோம். ஸோ வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நம்ம அடுத்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்லிக்கிறேன். என்னென்னா, நிறைய பேர் வந்து தனித்தனியாக மெசேஜ் பண்ணி டெக்ஸ்ட் பண்ணி இது சொல்லுங்கள் அது சொல்லுங்கள் நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணிகிட்ருக்கேன். அது தவிர்த்து எனக்கு கீழே வந்து நம்ம யூடியூப் கீழே கமெண்ட் ஒரு பாக்ஸ் இருக்குல்ல, லைட்டாக உங்களுக்கு என்னென்ன கொஸ்டின்ஸ் தேவை எனக்கு கீழே கமெண்ட் பண்ணி எனக்கு படிக்கிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். நான் ஈஸியாக வந்து கான்டாக்ட் பண்ணி நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணிட்டே இருப்பேன். ஏன்னா வந்து நிறைய பேர் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் தனித்தனியாக டக்குன்னு மெசேஜ் பண்ணுறதுக்கு நீங்கள் கீழே வந்து ஒரு தடவை கமெண்டில் ரிப்ளை பண்ணிங்கன்னா நான் வந்து ஈஸியாக உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோ நம்ம பார்க்கலாம். நான் உங்களை விடைபெறும் டாக்டர் AK. லவ் யூ ஆல். பாய்.